இலங்கையில் இருங்க என்று சொல்லப்படுற இந்த சோளத்தை பற்றி தெரியாதவங்களே இல்லை. சுட சுட ஆவி பறக்க சோளத்தை விற்கும்போது அதை விரும்பி வாங்கி ருசிக்காதவங்க யாருமே இல்லை. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் சோளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சோளமானது மிதமான வெப்பம் கொண்ட பகுதிகளில் பயிராகின்றது. ஆகவே வெப்ப வலயங்கள்லையும் கொஞ்சம் நிறைய வெப்பம் கொஞ்சம் வெப்பம் வலயம் உள்ள பிரதேசங்களெல்லாம் இந்த சோளம் காணப்படுகிறது. உண்மையில் தென்மேற்கு பசிபிக் ஆஸ்திரேலியா போன்ற பகுதிகள் இந்த சோளத்தின் தாயக பகுதியாக காணப்படுகிறது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரிசி மற்றும் கோதுமைக்கு அடுத்தபடியாக இந்த சோளம் தான் முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றது. இந்த சோளத்தை நாங்கள் அவிச்சு சாப்பிடும்போது அதில் இருந்து வருகின்ற அந்த மணி போன்ற அந்த உருண்டை பகுதி எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ஒரு வித்தியாசமான ஒரு சுவையாக காணப்படுகின்ற இந்த சோளத்தை பற்றி நாங்கள் பார்த்தது பிறகு இந்த சோளத்தை சமைச்சு சாப்பிடலாமா, அது என்னென்னு கடைசியாக பார்ப்போம். சோளத்தை சிலர் சாப்பிச்சு சாப்பிட்றாங்க, சிலர் அதை மாவாக்கி உணவுக்காக எடுக்கிறார்கள். இந்த சோளத்தில் பல வகையான சோளம் இருக்குது. இந்த வெள்ளைச்சோளம் ஒன்று இருக்குது. அந்த வெள்ளைச்சோளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடலுக்கு தேவையான புரதம், இரும்பு, கால்சியம், கொழுப்பு மற்றும் நார்ச்சத்துக்கள் அடங்கிய எல்லா விதமான கனிப்பொருட்களும் காணப்படுகின்றதாம். இப்போ இந்த சோளத்தில் சோளம் ஒரு தானியம். ஆகவே குறைந்த அளவு குளுக்கோஸ் இருப்பதால் இது மனிதனை சர்க்கரை நோயிலிருந்து காப்பாற்றக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. இந்த மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உணவாக பயன்படுற இந்த சோளம் பெரும்பாலும் தென்னாப்பிரிக்காவில் விளைவிக்கப்படுகின்றதாம். தற்போது இது மழை குறைவாக பொழிகின்ற அனைத்து நாடுகளிலும் விளைவிக்கப்படுகின்றது. உண்மையில் இந்த சோளப்பயிரை நாங்கள் பார்த்தோம்னா 4 மீட்டர் உயரம் வரை வளர்கின்றதா. இந்த இலைகளை நாங்கள் மருந்துக்கு மற்றும் எதனால் போன்றவை தயாரிக்கிறதுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றதா. உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி மாதத்தில் ஒரு மழை பெய்யுது. அந்த மழை பெய்த உடனே அந்த சோளத்தை விதைக்கிறார்கள். சோளத்தை விதைக்கும் போது நிலத்தையும் உழவு செய்கிறார்கள். பிறகு ஆவணி மாதம் அடுத்த மாதத்தில் களை எடுக்கிறார்கள். இந்த சோளத்துக்கு வேறு எந்த பராமரிப்பும் தேவையில்லை. மார்கழி மாத கடைசிக்குள்ளே அறுவடை செய்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதே நாங்கள் வீட்டு தோட்டத்திலும் ஒரு பயிராக இதை நாங்கள் செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் சோளப்பயிர் மிக விரைவாக வளரக்கூடிய ஒரு தானிய பயிராகவே காணப்படும். இந்த சோளத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சோள உணவானது உடலுக்கு உறுதியை தருகின்றதாம். இந்த சோளத்தால் உடல் பருமனும் குறைக்குமாம். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ தெரியல, சோளத்தை சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா தெரியும் உடல் பருமன் குறைக்கப்படுவதுதான். அதே நேரம் ஆல்சர் போன்ற அந்த வயிற்று புண்ணும் குறைவாகின்றதாம். அடுத்தது இந்த சோளத்தை சாப்பிடும்போது எங்களோட வாயிட நாற்றமும் இல்லாமல் போகுமா. அடுத்தது இந்த சோள கழிவுகளை நாங்கள் அந்த கறவை மாடுகளுக்கு தீவனமாக போட்டோம்னு சொன்னால் அதுகளுக்கு நல்ல ஒரு கால்நடை உணவாகவும் இருக்குமா. இந்த சோளத்தில் உயிரி, அதாவது மேலே இருக்கிற அந்த சோள உயிரியை நாங்கள் எரிபொருள் தயாரிப்புக்கும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்தது இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. பார்த்தீங்களா, ஒரு சின்ன சோளத்தை நாங்கள் சாதாரணமாக வாங்கி சாப்பிட்ற சோளத்தில் எத்தனை விதமான நன்மைகள் காணப்படுகின்றது என்று. சோளத்தில் இருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், மற்ற காய்கறிகளை போல் எங்களோட உடல் கலங்களை சேதப்படுத்துகின்ற பிறப்பொருள் எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய இந்த சக்தி இந்த சோளத்துக்கு இருக்குதாம். அதாவது அரிசியை விட சோளத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் கூட இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த சோளத்தை உட்கொள்ளும் போது இதய நோய், புற்றுநோய் போன்ற நோய்களில் இருந்து தவிர்க்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரும். எல்லோருக்கும் நாங்கள் சோளத்தை வடிவாக அவிச்சு சாப்பிட தெரியும். இந்த மைக்ரோ அவனில் சோளத்தை சமைச்சு சாப்பிட்றாங்களாம். எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். சரி, உங்கள்கிட்ட மைக்ரோ அவன் இருந்தால் வாங்க சோளத்தை சமைக்கலாம். முதல்ல நாங்கள் என்ன செய்யணும், நல்ல குண்டான அந்த சோளத்துக்கு மேலே இருக்கிற அந்த காதுகள் போல இருக்கிற அந்த மடல்களை ஒரு கடதாசியால் நல்ல வடிவாக சுற்றணும். ஏனென்றால் இப்போ நாங்கள் சுற்றினா தான் அதில் இருக்கிற ஈரழிப்புகளை அது புரிஞ்சு கொள்ளும். அவ்வாறு கடதாசியால் சுற்றப்பட்ட அந்த சோளங்களை நாங்கள் மைக்ரோ அவனில் வச்சு ஒரு சோளத்தில் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி நேரத்தை கூட்டணும். சாதாரணமாக 1-2 சோளம் என்று சொன்னால் 3 நிமிடமும்,
ஒரு 4-5 சோளம்னு சொன்னால் 6 நிமிடமும் வைக்கணும். கூடுதலான இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு நேரம் தேவைப்பட்டால் ஒரு 30 வினாடிகள் கூடுதலாக நாங்கள் வைக்கலாம். அப்படி வச்சோம்னு சொன்னால் அந்த சோளம் வெந்து நாங்கள் தண்ணியில் போட்டு அவிக்கிறத விட இந்த மைக்ரோ அவனில் சோளம் வெந்து நாங்கள் சாப்பிடுவதற்கு சுவையாக ஒரு பதமான நிலைக்கு வெளியில் வரும். பிறகு இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், சுவையூட்டல்களை எங்களுக்கு பிடித்தமான சுவையூட்டல்களை இந்த சோளத்துக்கு மேலே தெளித்து நாங்கள் பரிமாறி சாப்பிடலாம். உங்கள்கிட்ட மைக்ரோ அவன் இருந்தால் இந்த சோளமும் இருந்தால் இவ்வாறு நீங்கள் அதை செய்து பார்க்கலாம். உண்மையில் சமைக்கிறேன்றது நான் இங்கே சொன்னதுக்கு காரணம் அதை வேக வைக்கிறது, இந்த குழம்பு வச்சு எடுக்கிறதுண்டு அல்ல. இந்த சோளத்தை நாங்கள் அவிக்கிறத விட இந்த மைக்ரோ அவனில் இவ்வாறு வித்தியாசமாக ஒரு விதத்தில் இதை பதப்படுத்தும் போது அதன் டேஸ்ட் மிகவும் சுவையாக இருக்கும். எங்கே நீங்கள் ஒரு செய்து பாருங்கள், பார்த்துட்டு அதில் சுவை பற்றி பின்னூட்டம் இருக்கும். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோடு உங்களுக்கு தேவையான கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மூலமாக நாங்கள் இடுகின்ற ஒவ்வொரு காணொளியும் உங்களை தேடி வரும் என்று கூறி விடைபெறுகின்ற மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்போம். நன்றி.